நம்ம ஹோம்மேட் காஃப் டாப்ஸ் எப்படி செய்யணும் பார்க்க போறோம். 1/2 கப் sugar, 1/4 cup water, 1 tablespoon ginger juice, 1 tablespoon lemon juice, ஒரு சிட்டிகை கிராம்பு, ஒரு சிட்டிகை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சுகரும் தனியா ஆட் பண்ணிக்கலாம். 30 minutes பாயில் பண்ணி நல்லா கொதிச்சு இப்போ நம்ம சுகர் போடலாம். ஜிஞ்சர் ஜூஸும் கிராம்பும் சின்னமனும் போட்டுக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் ஹனி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டிராப் இதுல போட்டுட்டா அது வந்து ஹார்டா வரும். அப்பனா கரெக்ட் பதம் மட்டும் பேப்பர் எடுத்துட்டு குட்டி குட்டி டிராப்ஸ் நம்மளோட சிரப்பை போட்டுக்கலாம். கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும்னா நம்ம வந்து லாலிபாப் ஸ்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு டிராப்ஸா போட் பண்ணலாம். டிராப்ஸா போட்டுட்டோம். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து 30 மினிட்ஸ் இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், நல்லா வந்திருக்கு. நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்மையா இருக்கு. இது வந்து கிட்ஸ் சேஃப். இப்போ உங்களுக்கு ஒரு காஃப் வந்துச்சுன்னா இதை குத்திங்கன்னா அவங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. பண்ணிட்டு இங்க கிட்ட